உங்களோட ஃபிஷ் ஃப்ரைஸ்க்கு எந்த மாதிரியான ஃபில்ட்ரேஷன் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்க வீடியோ தான் இந்த வீடியோ. வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஃபிஷ்கீப்பர் தமிழ். நான் உங்கள் கேகே. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தட் ஃப்யூச்சரில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ நீங்கள் கேட்கலாம், எப்படி ப்ரோ ஃப்ரைஸ்க்கு எப்படி ஃபில்ட்ரேஷன் போடுறது? ஸோ எந்த விதமான ஃப்ரைஸாக இருந்தாலும் சரி, இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கப்பி ஃப்ரைஸ் இருக்குது. ஸோ எந்த விதமான ஃப்ரைஸாக இருந்தாலும் நீங்கள் என்ன மாதிரி ஃபில்ட்ரேஷன் போடணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் ஃபில்டர்ஸ் போடுறது ரொம்பவே நல்லது. ஸோ ஸ்பாஞ்ச் ஃபில்டர்ஸ் மஸ்ட் ஃபார் ஃப்ரைஸ். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைஸ்க்கும் வந்துட்டு வாட்டரோட பேராமீட்டர்ஸ் மெயின்டைன் ஆகணும். நீங்கள் அடிக்கடி வாட்டர் சேஞ்சும் பண்ண முடியாது. ஸோ ஃப்ரைஸ் வந்துட்டு ஒரு குட்டி போட்டு ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் ஃபில்டர் ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஃபஸ்ட்டு 10 டேஸ்க்கு வந்துட்டு தேவையில்லை, ஏன்னா வந்துட்டு அது ரொம்ப சின்னதாக இருக்கும். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு க்ரோ ஆகிருக்கு. ப்ரீவியஸ் வீடியோ நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணுறேன். அதில் பார்த்திங்கன்னா வெறும் ஏர் ஸ்டோனும் இந்த மாதிரி வாட்டர் வீட் பிளான்ட்ஸும் தான் போட்டிருப்பேன். ஸோ அது பார்த்திங்கன்னா வந்துட்டு இருங்க, இந்த கிளாஸ் எடுத்துருவோம், கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வாட்டர் வீட் பிளான்ட்ஸும் ஒரு ஏர் ஸ்டோன் போட்டு ஏர் மட்டும் கொடுத்துருப்பேன். ஏன்னா ஆக்சிஜன் கண்டிப்பாக தேவை. அதுங்க வளர வளர உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக, அதாவது இந்த மாதிரி சின்ன கண்டிஷனில் க்ரோ பண்ணுறவங்க, ஸோ நீங்கள் பெரிய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வச்சுருந்தா கூட இந்த மாதிரி ஃபில்ட்ரேஷன் இருக்கிறது ரொம்பவே நல்லது. பட் இந்த மாதிரி சின்ன கண்டிஷனில் க்ரோ பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் ஃபில்டர் வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அந்த ஸ்பாஞ்ச் ஃபில்டருக்கு இந்த மாதிரி ஒரு ஏர் பம்ப் போட வேண்டியது இருக்கும் நீங்கள். ஸோ ஸ்பாஞ்ச் ஃபில்டர் இஸ் மஸ்ட் ஃபார் அ ஃபிஷ் ஃப்ரை. ஸோ ஸ்பாஞ்ச் ஃபில்டர்னோடனே எவ்வளோ பெரிய ஃபில்டர் ப்ரோ போடணும் அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 feet டேங்க்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 feet டேங்க் சைஸ் தான் இருக்குது. 1.5 feet இருக்குது லென்த்து, ஹைட் வந்து ஒரு 10 inch இருக்குது. ஸோ இது 1 feet டேங்க் சைஸ் இருக்குது இந்த பாக்ஸு. ஸோ வந்துட்டு இதுக்கு இந்த ஃபில்ட்ரு போதும். அதாவது வந்துட்டு இது சின்னது இருக்கிறதுலையே லாஸ்ட்டு சைஸ், சின்ன சைஸ் ஃபில்ட்ரு ஸ்பாஞ்ச் ஃபில்ட்ரு நான் இதுக்கு போட்டிருக்கேன். ஸோ எந்த சைஸ் ஸ்பாஞ்ச் ஃபில்ட்ரு போடணுன்னு கேட்டிங்கன்னா, இட் டிபெண்ட்ஸ் அப்பான் யுவர் டேங்க் சைஸ். அதாவது உங்கள் டேங்க் சைஸ் எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பாஞ்ச் ஃபில்ட்ரு போடுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒரு ஃப்ரை வளர்க்குறீங்கன்னா, அது எந்த ஃப்ரையாக இருந்தாலும் சரி, அது மேபி மாலியாக இருக்கலாம், கப்பியாக இருக்கலாம், ஏன் ஈவன் பீட்டா, ஃப்ளோரான் அந்த மாதிரி ஃப்ரைஸாகவும் இருக்கலாம். மஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மோட்டர் போடுறது, மோட்ரு வித் உங்களுக்கு ஸ்பாஞ்ச் ஃபில்ட்ரு வைக்கிறது ரொம்பவே நல்லது. வேறு எந்த ஃபில்டரும் அட்வைஸ் பண்ண மாட்டேன். வேறு எந்த ஃபில்டரும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து ஃப்ரைஸை வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் ஃபில்டர் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட ஃப்ரைஸ் நல்ல க்ரோத் இருக்கும். அது மட்டும் இல்லை, வாட்டரோட பேராமீட்டர்ஸும் கரெக்டாக மெயின்டைன் ஆகும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் ஃபில்டர் போடுறதுனால. ஸோ அது ஒரு குட் பேக்டீரியா க்ரோ ஆகிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனை ஏற்படுத்தி தரும். ஸோ அதனால் ஸ்பாஞ்ச் ஃபில்டர் இஸ் மஸ்ட் ஃபார் அ ஃப்ரை. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.